அதுக்கப்புறம் அடுத்த டெக்ஸ்ட் அதுக்கப்புறம் அடுத்த டெக்ஸ்ட் அப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் முடிச்சுக்கோங்க இது டைட் முடிச்சு இங்கே வரைக்கும் தான் போகணும் அப்படின்னா திரும்ப அடுத்த ஆட் டெக்ஸ்ட் கொடுக்குது இங்கே அடுத்த டெக்ஸ்ட் கொடுக்குது அது வந்து அடுத்த போட முடியாது போட முடியாது ஆண்ட்ராய்டில் இது பண்ணலாம் ஆண்ட்ராய்டில் வெர்ஷன்லாம் பண்ணிக்கலாம் இன்னும் கொஞ்சம் சொன்னீங்க 40 நிமிஷம் ஏமாப்பா வெளியில போட்டு ரொம்ப